மழைக்காலம் குளிர்காலம்னாலே எனக்கு ஒரு காய்ச்சல் இருமல் எல்லாம் வந்துடும். ஸோ இன்றைக்கி அதுக்கு ஒரு கஷாயம் தான் பண்ணி குடிக்க போகிறேன். ஒரு சின்ன வெத்தலை, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு ஜீரகம், 4 மிளகு, பூண்டு இல்லை, என்கிட்ட பூண்டு பொடி தான் இருந்தது. இது எல்லாத்தையும் கல்லுரலில் நல்லா நசுக்கிட்டு 1 டம்ளர் தண்ணியில் இந்த நசுக்கினதை போட்டுட்டு அது கிட்டத்தட்ட 1/2 டம்ளர் தண்ணியாக வத்துற அளவு கொதிக்க விடணும். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணேன், ஏன்னா காரம் இருக்கும். ஸோ இதை வடிகட்டிட்டா கஷாயம் ரெடி. மருந்து மாத்திரை வேணான்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம்.